கோவையில் 208 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உலக தரத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் செம்மொழி பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்திருக்கிறார். கோவையில் கடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டின் போது அங்கு செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் அறிவித்தார். திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின்னர் அதற்கான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துரிதப்படுத்தினார். கோவை மத்திய சிறைச்சாலை வளாக பகுதியில் 165 ஏக்கர் பரப்பளவில் செம்மொழி பூங்கா அமைக்க திட்டம் தீட்டப்பட்டது. அதன்படி முதற்கட்டமாக 45 ஏக்கர் நிலப்பரப்பில் செம்மொழி பூங்கா அமைக்க 208 கோடியே 50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நிறைவுற்றன. கோவை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உலக தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவை மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். கோவையில் திறக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்காவில் செம்மொழி வனம், மூலிகை தோட்டம், மகரந்த தோட்டம், நீர் தோட்டம், மணம் கமிழ் தோட்டம், பாலைவன தோட்டம், மலர் தோட்டம், மூங்கில் தோட்டம், நட்சத்திர தோட்டம், ரோஜா தோட்டம், பசுமை வனம் போன்ற 23 வகை தோட்டங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 2000க்கும் மேற்பட்ட ரோஜா வகைகள் தோட்டங்களில் உள்ளன. சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள மரங்கள், செடிகள் இடம்பெற்றுள்ளதோடு கடையேழு வள்ளல்களின் கற்சிலைகள் நிறுவப்பட்டுள்ளன. 4000 சதுர அடியில் உள்வன மாதிரி காட்சியமைப்பு, பழங்கால தமிழர்கள் பயன்படுத்திய பொருட்களுடன் கூடிய அருங்காட்சியகம், தாவரவியல் அருங்காட்சியகம், படிப்பகம் ஆகியவையும் உள்ளன. 500 பார்வையாளர்கள் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம், தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை வசதிகள், மகளிர் சுய உதவி குழுக்களின் மதி அங்காடி உள்ளிட்டவை பூங்காவில் அமைந்துள்ளன. 453 கார்கள், 10 பேருந்துகள், 1000 இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் அளவிற்கு கட்டமைப்பு, ஜெர்மனி தொழில்நுட்பத்தில் 2 கிலோமீட்டருக்கு மழைநீர் சேகரிப்பு வடிகால் அமைப்பு ஆகியவை இடம்பெற்றுள்ளன. நடைபயிற்சி மேற்கொள்ள நடைபாதைகளுடன் சாலை வசதி, திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், 14,000 அடி பரப்பளவில் சதுர விளையாட்டு திடல், சிறுவர்களுக்கான உள் விளையாட்டறை, மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு திடல் உள்ளிட்ட அம்சங்களுடன் சக்கர நாற்காலிகள், பேட்டரி வாகனங்கள் வசதியும் உள்ளன. மரங்கள், தாவரங்களின் தகவல்கள் அடங்கிய பெயர் பலகைகள் QR கோடுடன் அமைக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் பராமரிப்பு, புத்துணர்ச்சி, ஆய்வு பணிகள் ஆகியவற்றுக்கு ஏற்றவாறு அமைந்துள்ள கோவை செம்மொழி பூங்கா தாவர உயிரினங்களை பாதுகாக்கும் களமாக திகழ்கிறது. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.